தங்க வளையல். இந்த அழகான வளையல் பெருமித புன்னகை, ஒரு நீண்ட பயணம், பல்லாண்டு உழைப்பின் பலன். இந்த வளையல் மூலம் ரேகாவின் வீடு ஒளிமயமானது. கிஷனின் நம்பிக்கை விதை முளைத்தது. லீலாவின் கனவு சிறகு விரித்தது. அதனால்தான் இந்த வளையலில் மகளின் மகிழ்ச்சி மட்டுமல்ல, கோடிக்கணக்கான நல்லுள்ளங்களின் ஆசிகளும் ஜொலிக்கிறது. நீங்கள் தனிஷ்கில் வாங்கும்போது ஓர் சிறந்த உலகை உருவாக்க உதவுகிறீர்கள். அந்த உலகின் ஆசிகளால் உருவாகிறது இந்த ஆசிர்வாத தங்கம்.